ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரீசெண்டாக செய்த ரிப்பன் கேக் ரெசிபி தான் இந்த vlogல நான் ஷேர் பண்ணுறேன். இது ஸ்ரீலங்கன் ரிப்பன் கேக். இதுக்கு நான் முதல்ல பட்டரும் சுகரும் எடுத்திருக்கிறேன். பட்டரையும் சுகரையும் நான் ஒரு ஸ்டாண்ட் மிக்சரில் தான் பீட் பண்ண போகிறேன். நீங்கள் ஹேண்ட் மிக்சர்லையும் பீட் பண்ணலாம். ஸோ முதல்ல பட்டரையும் சுகரையும் ஒன்றா சேர்த்து மீடியம் ஸ்பீடில் ஒரு 5 to 10 minutes நான் பீட் பண்ணுறேன். பீட் பண்ணிக்கொண்டு இருக்கும்போது இடையிடையில் இப்படி இந்த மாதிரி ஓரமாக இருக்கிறதுகளெல்லாம் சேர்த்து நடுவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி பீட் பண்ணுறேன். இது ஒரு 5 to 10 minutes எடுக்கும். பட்டரும் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு பேல் ஒயிட் கலரில் ஃப்ளஃபியாக வந்ததுக்கு பிறகு எக்ஸ் ஒன்றுக்கு பின்னால் ஒன்று நான் ஆட் பண்ணுறேன். இது நான் ஒரு மீடியம் ஸ்பீடில் தான் பீட் பண்ணுறேன். இதுக்கு பிறகு வனிலா எசன்ஸ் ஆட் பண்ணுறேன். இது நான் 1 tablespoon வனிலா எசன்ஸ் ஆட் பண்ணுறேன். கடைசியாக ஃப்ளாரும் பேக்கிங் பவுடரும் ஆட் பண்ணணும். இதுக்கு நான் 2 teaspoon பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கிறேன். ஸோ ஃப்ளாரையும் பேக்கிங் பவுடரையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி அரிச்சு எடுத்துக்கொள்ளணும். இது இப்போ இந்த வெட் இன்க்ரீடியன்ஸுக்குள்ளே நாங்கள் மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு லோ ஸ்பீடில் இதை பீட் பண்ணி எடுக்க போகிறேன். பீட் பண்ணிக்கொண்டு இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணுறேன். இது லோ ஸ்பீடில் தான் நான் பீட் பண்ணுறேன். இந்த மாதிரி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கு பிறகு நாங்கள் இனி இதை ஒரு ட்ரேயில் போட்டு பேக் பண்ணலாம். இப்போ இந்த கேக் மிக்ஸ் ரெடி. இந்த கேக்கோட ரெசிபி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இந்த கேக் நான் பிங்க் அண்ட் க்ரீன் கலரிங்காக 2 கேக் ட்ரேயில் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். கேக் ட்ரே ரவுண்ட் ட்ரே, 8 inch கேக் ட்ரே. ஸோ நான் கேக் மிக்ஸில் பிங்க் அண்ட் க்ரீன் ஆட் பண்ணிவிட்டு டிவைட் பண்ணி இதை ஒரு 180 degrees Celsiusல ஒரு 30 to 40 minutes பேக் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதுக்கு பிறகு நாங்கள் இனி இந்த ரிப்பன் கேக்குக்கு ஐசிங் ரெடி பண்ணணும். பட்டர் க்ரீம் ஐசிங். இதுக்கு நான் பட்டரை எடுத்து முதல்ல மீடியம் ஸ்பீடில் ஒரு 5 to 10 minutes நல்லா பீட் பண்ணுறேன். பட்டர் இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணணும். இடையிடையில் சைடில் இருக்கிறதெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு திருப்பி பீட் பண்ணணும். இந்த ஐசிங் ரெசிபியும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இதுக்கு பிறகு நான் ஐசிங் சுகர் ஆட் பண்ண போகிறேன். ஐசிங் சுகர் ஆட் பண்ணும்போது எப்போவுமே நல்லா இந்த மாதிரி ஒரு இதில் அரிச்சு எடுத்துக்கொள்ளணும். ஸோ அப்போ தான் கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரும் பட்டர் க்ரீம். இப்போ நான் பட்டரையும் ஐசிங் சுகரையும் ஒன்றா சேர்த்து மீடியம் ஸ்பீடில் பீட் பண்ணுறேன். இந்த ரெசிபி பட்டரும் ஐசிங் சுகரும் வச்சு தான் நான் செய்திருக்கிறேன். சில பேர் மில்க் ஆட் பண்ணுற வேல் திக்கான கன்சிஸ்டன்சியாக இருந்ததுன்னு சொன்னால் மில்க் ஆட் பண்ணலாம். ஆனால் இந்த ரெசிப்பியில் நான் மில்க் ஆட் பண்ணல. பட்டர் க்ரீம் இந்த மாதிரி நல்ல ஸ்மூத்தாக வந்ததுக்கு பிறகு இனி நாங்கள் கேக்கை அசம்பிள் பண்ணலாம். நான் முதல்ல க்ரீன் லேயர் கேக்கை முதல்ல வச்சுட்டு மிடில் இந்த மாதிரி ஐசிங் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு மேலே இனி பிங்க் லேயர் கேக் வைக்க போகிறேன். இந்த கேக் நான் பைப்பிங் எதுவும் பண்ணல டெக்கரேஷனுக்கு. நார்மலாக இந்த கேக்கை கவர் பண்ணுற மாதிரி பட்டர் க்ரீம் ஐசிங்கால் ஸ்ப்ரெட் பண்ணுறேன். இந்த பட்டர் க்ரீம் ஐசிங்குக்கு நான் 170 gram பட்டர், 220 gram ஐசிங் சுகர் எடுத்திருக்கிறேன். இது பேசிக்காக ஒரு அமெரிக்கன் பட்டர் க்ரீம் ரெசிபி தான். அமெரிக்கன் பட்டர் க்ரீம் ரெசிபி பட்டர் 1:2 ரேஷியோ ஃபார் சுகர். நான் இதில் 1:1 ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். 170 gram பட்டர் எடுத்தால் 170 gram ஐசிங் சுகர் எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா 50 gram ஐசிங் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணுமென்னா நீங்கள் 1:2 ரேஷியோ ஃபாலோ பண்ணலாம். எனக்கு அது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொஞ்சம் டூ மச்சாக இருக்கிறதால நான் கொஞ்சம் ஐசிங் சுகரை ரெடியூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த கேக்கை நான் பேசிக்காக டெக்கரேட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இந்த ரிப்பன் கேக் ஒன் ஆஃப் த ஃபேவரட்ஸ். ஸ்ரீலங்கன் சைல்ட்ஹுட் மெமரிஸில் இந்த ரிப்பன் கேக்கை மறக்கவே முடியாது. ஸோ இந்த அழகான ரிப்பன் கேக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ. இன்னொரு வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன்.